வெல்கம் டு ஹாசினி கிச்சன். இன்னைக்கு நம்ம செய்ய போறது உருளைக்கிழங்கு ஹல்வா. உருளைக்கிழங்கு ஹல்வாக்கு தேவையான பொருட்கள்: சர்க்கரை, நெய், ஏலக்காய் பொடி, முந்திரி, திராட்சை. இதுல நம்ம ஒரு துளி பால் கூட சேர்க்காம செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம் உருளைக்கிழங்கு ஹல்வா. இப்ப நம்ம தோல் உரிச்ச உருளைக்கிழங்கு வச்சிருக்கோம். இதை நம்ம இப்ப குக்கர்ல வேக வைக்க போறோம். இப்ப வேக வச்ச உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சிருக்கிறேன். வாங்க இப்ப ஹல்வா செய்யலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கணும். தேவையான அளவு நெய் ஊற்றணும். இந்த ஹல்வா இதுலதான் வணக்க போறோம். நம்ம பால் எதுவும் சேர்க்க போறது இல்லை. இப்ப இந்த வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம இதுல சேர்க்கலாம். அடுப்பு மிதமான சூட்ல இருக்கணும். ரொம்ப வேகமா வைக்க கூடாது. இந்த நெய்யிலேயே இந்த கிழங்கு இப்படியே கொஞ்ச நேரம் வணங்கணும். இந்த உருளைக்கிழங்கு நெய்ல நல்லா வணங்கிடுச்சு. இப்ப நம்ம இதுல சர்க்கரை சேர்க்க போறோம். நம்ம கொஞ்சோண்டு கலருக்காக ஃபுட் கலர் சேர்க்கிறோம். இப்ப இந்த சர்க்கரையும் உருளைக்கிழங்கும் ஒண்ணா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்ப இந்த கலர் நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் இப்ப இது எல்லாம் ஒண்ணா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம முந்திரி பருப்பு, திராட்சை பழத்தை தாளிச்சு கொட்ட போறோம். இப்போ முந்திரி திராட்சை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இந்த பேன்ல மாத்திடலாம். நம்ம வாசத்துக்காக வச்சிருந்த ஏலக்காய் பொடியையும் இதுல இப்ப சேர்த்துருவோம். இப்ப ஹல்வா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ உருளைக்கிழங்கு ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நல்லா சாப்பிடுவாங்க. இதில் புரோட்டீன் நிறைய இருக்குது. அதனால குழந்தைங்களுக்கு உடம்புக்கு மிகவும் நல்லது. அதனால இதை உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த இதில் வந்து நீங்கள் கலர் சேர்க்கலாம். அப்படி விருப்பப்படலைன்னா அதே உருளைக்கிழங்கு கலரோடையே கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.